வாஷிங் மிஷின் கம்ப்ளைண்ட்னு சொல்லிட்டு நான் போய் பார்க்குற பெரும்பாலான வீட்டில் வர ஒரே கம்ப்ளைண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஓவர் வைப்ரேஷன். அது மட்டும்தான். ஏன் இந்த ஓவர் வைப்ரேஷன் வருது, எதனால் வருது, அதை எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நிறைய பேர் பண்ணுற மிஸ்டேக் என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா, ஓவர் வைப்ரேஷன் ஆகுது, இந்த ஆன்லைன்லாம் வைப்ரேஷன் பேட் விற்கிறாங்க, அதெல்லாம் வாங்கி போட்டோம்னா வைப்ரேஷன் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வைப்ரேஷன் பேட்லாம் வாங்கி போட்டுறாங்க. அதெல்லாம் வைப்ரேஷனை தடுக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக தடுக்காது. அதோட ஒர்க் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட மிஷின் வந்து ஒரு மார்னிங் ஒரு வழுக்கிற சர்ஃபேஸில் இருக்குது, கொஞ்சம் மூவ் ஆகுது அப்படின்னா மட்டும்தான் அந்த பேடை வச்சிங்கன்னா கொஞ்சம் அந்த மூவிங் இல்லாமல் இருக்கும். அது மட்டும்தான் பண்ணுமே தவிர மிஷினோட ஹோல் வைப்ரேஷனுமே அது வந்து தடுக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாாக தடுக்காது. இன்னும் சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, வைப்ரேஷனாக முன்னாடி அப்படியே வந்ததுப்பான்னு சொல்லிட்டு கட்டு கம்மியெலாம் போட்டு மிஷினில் கட்டி வச்சிடறாங்க. கண்டிப்பாக டாப்லோட வாஷிங் மிஷினாக இருந்துச்சு அப்படின்னா 4-5 வருஷத்துலேயே அதோட சஸ்பென்ஷன் போயே தான். ஏன் அப்படின்னா, அந்த மிஷினில் ஒரு 6 kg லோடு தான் போடணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க அப்படின்னா எந்த வீட்லேயுமே 6 kg போடவே மாட்டோம். அது எந்த வீடாக இருந்தாலும் சரி, அது என் வீடாக இருந்தாலுமே சரி, என் வீட்லேயுமே 6 kg தான் அந்த லோடு அப்படின்னா அந்த லோடுக்கு ஏற்ற மாதிரி துணி போடவே மாட்டாங்க. எவ்வளோக்கு எவ்வளோ அந்த துணியை போட்டு துணிச்சு அதுக்கு மேலே தண்ணியை விட்டு பவுடரை போட்டு ஓட வைக்க முடியுமோ அப்படி தான் ஓட வைப்போம். மிஷினோட கெப்பாசிட்டிக்கு மேலே நம்ம லோடு போடுறப்ப ஆட்டோமேட்டிக்காக இந்த 4 சாக்கப்ஸருமே என்ன ஆகும்னா லோடு தாங்க முடியாமல் அம்மிங்க அந்த ஸ்ப்ரிங் எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப லோவாகி நஞ்சிரும். இப்போ இவ்வளோ தூரத்துக்கு இருக்க வேண்டிய ஸ்ப்ரிங் வந்து இவ்வளோ தூரமாக ஆயிடுச்சு அப்படின்னா, அப்போ அந்த மிஷினில் நீங்கள் துணி போடுறீங்க அப்படின்னா சாக்கப்ஸர் அந்த ஸ்ப்ரிங்கோட சஸ்பென்ஸ் இல்லாமையே மொத்தமாக லோவாக வந்து போய் முட்டி நின்றுச்சு. இப்போ அந்த ட்ரூமை சுற்றுது அப்படின்னா அது வந்து தூக்கி விடாது, அந்த ஸ்மூத்னஸே இருக்காது, ரஃப்பாக இருக்கும். அப்போ டம்மு அங்கிட்ட இங்கிட்ட இடிச்சு மிஷினே கவரெல்லாம் கூட செய்யும். இது வந்து டாப் லோடில் நடக்கும். ஃப்ரண்ட் லோடில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மிஷின் வைப்ரேஷன் ஆகி அந்த கீழே இருக்க 2 சாக்கப்ஸரு மேலே வந்து ஒரு 2 ஸ்ப்ரிங்கு தான் இருக்கும். இந்த 2 சாக்கப்ஸரும் நல்லா வைப்ரேஷன் ஆகி என்ன பண்ணணும்னா கீழே ஃபுல்லாமே இந்த சாக்கப்ஸர் ஃபுல்லாமே தேஞ்சிடும். ரவுண்டில் வந்து ஒரு ஓரிங் மாதிரி கொடுத்துருப்பாங்க, அந்த ரிங்கு ஃபுல்லாமே நல்லா தேஞ்சு போச்சு அப்படின்னா அந்த 2 ஸ்ப்ரிங்கில் மட்டும் தான் தங்கிட்டு இருக்கும். அப்போ மிஷின் போடுறப்ப என்ன ஆகும், அந்த ஸ்ப்ரிங் வந்து லூஸ் ஆகி தானே மேலே வரும், மேலே கீழே குதிக்கிறப்ப என்ன ஆகும்னா முன்னாடி டோர் வழியே அந்த கேஸ்கட் கிழிஞ்சிரும். ட்ரம்மே கூட ஒரு ஓப்லாங் ஆகி ட்ரம்மு கூட கட்டாயி விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மிஷின் முக்கியமாக ஃப்ரண்ட்டோட அப்படியே டம்முன்னு கீழே கவுந்துடும், அதுக்கெலாம் நிறையா வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நம்ம கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னா லிமிட்டட் துணி கண்டிப்பாக போட்டே ஆகணும். மிஷின் டாப்லோடாக இருந்துச்சு அப்படின்னா மேல் மட்டத்துலேருந்து இந்த வீடியோவில் கொடுத்துருக்கிற மணிக்கு அந்த அளவு பார்த்துக்கோங்க. அந்த அளவு மட்டும் நீங்கள் துணியை போடுங்க. நமக்கு வெயிட் கால்கள்லாம் தெரியாது. அதனால் நம்ம என்ன பண்ணுறோன்னா ஒரு லிமிட்டாக, அதாவது ஈரம் இல்லாமல் தான் அந்த துணியை வந்து போடணும், ஈரத்தோட போடக்கூடாது. ஓகே, அடுத்து 2வது ஃப்ரண்ட் லோட் அப்படின்னா அந்த மிஷின்லேயே வந்து பார்த்திங்கன்னா டோரில் வந்து கேவ் கொடுத்துருப்பாங்க. அந்த கேவில் கை நுழையிற அளவுக்கு மட்டும் கரெக்டாக பார்த்தவங்க துணியை போடுங்க. இது போட்டோம்னாலே ஓரளவுக்கு இந்த 4-5 வருஷன்றதை ஒரு 6-7 வருஷமாக வந்து கூட்டலாம். ஆனால் எப்படி இருந்தாலுமே எந்த ஒரு மிஷினாக இருந்தாலுமே அது தேய்மானம்னு ஒன்று இருக்கும். அதுக்கான பொருளை வந்து நம்ம மாற்றி தான் ஆகணும். இப்போ சாக்கப்ஸர் போயிடுச்சு, 1000 ரூபா சொல்கிறாங்க, 2000 ரூபா சொல்கிறாங்க, இதை போய் மாற்றணுமா செய்யணுமா, அப்படியே போட்டு ஓட்டுவோம், அது இப்போ சார் கிடக்குது அப்படின்னா, நீங்கள் நார்மலாக உங்கள் வண்டியை ஓட்டுறீங்க, டயர் வந்து தேஞ்சு போச்சு, பரவாயில்ல இருக்கட்டும், இன்னும் கொஞ்ச நாள் ஓட்டுவோம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா ஒரு நாள் என்ன பண்ணுவோம், நடு ரோட்டில் போய் டயர் அடிச்சு போய் நின்றோம். அதே மாதிரி தான் எந்த மிஷினாக இருந்தாலுமே நீங்கள் இப்போதைக்கு நல்லா இருக்கிறப்பயே ஒரு ஆஃப் கண்டிஷனில் இருக்கிறப்பயே நீங்கள் மாற்றிட்டீங்க அப்படின்னா மிஷின் ஓடிக்கிட்டு இருக்கிறப்ப இது ஒரு அசம்பாவிதம் நடக்காமல் அப்போயே நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். இது நான் அப்புறம் பார்த்துக்கிறேன்னு விட்டுட்டீங்க அப்படின்னா வாஷிங் மிஷினே சில வீட்டில் வந்து மேலே முட்டி அந்த டாப்பே கலந்துட்டு போயிடும். போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, வயரிங் எல்லாமே கட் ஆகிரும், ஓல்டு மிஷினுமே ஸ்டார்ட் ஆகிரும், வயரிங் ஃபுல்லாமே ஸ்டார்ட் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ வந்து அதையே வந்து பார்த்து ஃப்ரண்ட்லோட அப்படின்னா உங்களுக்கு ஓரளவுக்கு அப்நார்மல் வைப்ரேஷன் தெரியிறப்பயே நீங்கள் ஒரு டெக்னீஷியனை கூப்பிட்டு என்னன்றதை பார்த்துட்டீங்க அப்படின்னா நாலு பேர் ட்ரம்மு கட் ஆகாது. ட்ரம்மு மட்டும் கட் ஆச்சு அப்படின்னா ஆர்வம் மட்டுமே 2500 3000க்கு மேலே வரும். அது போக ட்ரம்மு நல்லா இருந்தால் தான் தெரியும். ட்ரம்மும் நல்லா இல்லை அப்படின்னா ட்ரம்மையும் சேர்த்து மாற்றணும். சில வீட்டில் ட்ரம்மு கட் ஆகி அந்த முன்னாடி இருக்க அந்த பிளாஸ்டிக்கே நல்லா தேய்ச்சி ஹோல் போட்டுரும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், மொத்தம் அந்த பிளாஸ்டிக் செட்டோட மாற்றணும். இப்போதைக்கு மிஷின் விற்கிற ரேட்டுக்கெல்லாம் வந்து புது மிஷின்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்லன்னா ஒரு 38,000 அந்த மாதிரி மிஷின் வாங்கினா தான் ஓரளவுக்காச்சும் நல்லாயிருக்கு. டாப் லோடு அப்படின்னா உங்களுக்கு 20 ரூபா அந்த ரேஞ்சுக்கு போனால் தான் அந்த மிஷினே வந்து நல்லாயிருக்கு. இது எல்லாமே இந்த நானுவெட்டரை கொண்டு வந்துட்டாங்க, கொஞ்சம் லோ கெப்பாசிட்டி கொண்டு வந்துட்டாங்க, ஓரளவுக்கு நார்மலாக தான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ வந்து அதையும் நம்ம பார்த்துக்கணும். எப்பயுமே எந்த ஒரு எலக்ட்ரானிக் ஐட்டமாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு காரு பைக்கு எதாக இருந்தாலும் சரி, ஆரம்பத்தில் உங்களுக்கு ரிப்பேர் ஆகிறப்பே என்னன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னோம்னா பின்னாடி எந்த ஒரு அசம்பாவிதமே வராது.